அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தும்மலும் இஸ்லாமும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தும்மினால் கையையோ அல்லது துணியையோ வாய்க்கு அருகில் வைத்து கொள்வார்கள். தும்மலின் சப்தத்தை தாழ்த்தி கொள்வார்கள். இந்த செய்தி ஸஹீஹ் அபீ தாவூத் என்ற நூலிலே 5028 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தும்முகின்ற போது நம்முடைய சப்தம் அதிக சப்தமாக வெளிப்படக்கூடாது என்று இஸ்லாம் வழிகாட்டியிருக்கிறது. தும்மலை அல்லாஹ் விரும்புகிறான் என்றும் இஸ்லாம் கூறுகின்றது. அதே வேளையிலே தும்மல் வருகின்ற போது அதை வரவிடாமல் தடுக்கக்கூடாது என்று மருத்துவ ஆய்வுகள் தெளிவுபடுத்தி காட்டுகிறது. சபை நாகரீகம் கருதி சிலர்கள் தும்மலை அடக்க முயற்சிப்பது உண்டு. ஆனால் அதனுடைய பின்விளைவுகள் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி விடுகின்றது. சமீபத்திலே அமெரிக்காவில் உள்ள ஒரு பல்கலைக்கழகத்தில் நடத்தப்பட்ட ஆய்வில் தும்மலை அடக்க மூக்கையும் வாயையும் பொத்துவதன் மூலம் காது சவ்வு கிழிந்துவிடும் அபாயம் இருப்பதாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இது மூளைக்கு செல்லும் இரத்த நாளங்களையும் பாதிக்கும் எனவும் அந்த ஆய்வு தெளிவுபடுத்துகிறது. தும்மலை நாம் அடக்கும் போது நமது நுரையீரல்களுக்குள் அடைபட்டு போகும் காற்று வெளியேற வேறு வழியை தேடும். அப்போது காது துவாரம் வழியாக வெளியே செல்ல அதீத அழுத்தத்துடன் காற்று முந்தும். அப்படி அழுத்தம் நிறைந்த இந்த காற்று ஒன்று காது சவ்வை கிழிக்கவோ அல்லது அப்படியே மேலேறி மூளைக்கு செல்லும் இரத்த நாளங்களை தாக்கவோ அதிக வாய்ப்பு இருப்பதாக மருத்துவர்கள் எச்சரிக்கிறார்கள். ஒருவர் இளைஞராக இருக்கின்றவர் தும்மலை அடக்க முயற்சி செய்து தனது மூக்கையும் வாயையும் ஒரே நேரத்திலே மூடியிருக்கிறார். உடனே அவருடைய தொண்டையிலே ஒரு விதமான வீக்கம் ஏற்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து இருமலும் வாந்தி வருவதை போன்ற உணர்வுகளும் அவருக்கு ஏற்பட்டுள்ளது. மருத்துவ பரிசோதனைக்காக வேண்டி அழைத்து செல்லப்பட்ட போது பரிசோதித்த மருத்துவர்கள் இவருடைய தொண்டையின் பிற்பகுதியில் முறிவு ஒன்று ஏற்பட்டிருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். இதனால் தன்னுடைய குரலை இழந்து உணவுப் பொருட்களை கூட இவரால் விழுங்க முடியாத நிலைக்கு ஆளாகியிருக்கிறார். பின்னர் ஒரு தெளிவான ஸ்கேன் மூலம் இவர் தும்மலை அடக்கிய போது காற்று குமிழ்கள் இவரது தொண்டையை மட்டும் இல்லாமல் விலா எலும்பு வரை பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது என்பதையும் கண்டறிந்திருக்கிறார்கள். இவர் தீவிர கண்காணிப்பின் கீழ் வைத்து தொடர்ந்து 7 நாட்களுக்கு குழாய் மூலமாக உணவு கொடுக்கப்பட்டு அந்த வீக்கம் குறைந்த பிறகு இனிமேல் தும்மல் வந்தால் அதை அடக்கக்கூடாது என்று அறிவுறுத்தி அவர் வீட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்டார் என்கின்ற செய்தியையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இஸ்லாமிய மார்க்கம் ஒவ்வொரு விஷயத்திற்கும் அழகிய பண்பாடுகளை வழிமுறைகளை தெளிவுபடுத்தியிருக்கிறது. அந்த அடிப்படையிலே தும்மல் வருகின்ற போது அதிக சப்தம் எழுப்பக்கூடாது. தும்மலின் போது நம்முடைய நாசித்துவாரத்திலிருந்து வெளிப்படக்கூடிய ஈரப்பதம் பாக்டீரியாக்கள் மற்றவர்கள் மீது பட்டுவிடக்கூடாது, தரித்துவிடக்கூடாது. எனவே கை அல்லது துணி போன்றவற்றை வைத்து யாருக்கும் பரவிவிடாமல் அந்த பாக்டீரியாக்களை தமக்குள்ளேயே பாதுகாப்பான முறையிலே அவைகளை தடுத்து வைத்து கொள்ள வேண்டும். கைகளை கழுவி அந்த துணியை
சோப்பு போட்டு கழுவி இப்படி தூய்மைப்படுத்தி கொண்டு மற்றவர்களுக்கு எந்த வகையிலேயுமே அந்த கிருமி பரவுதல் என்கின்ற நிலை வந்துவிடக்கூடாது என்பதற்கு அழகிய வழிமுறைகளை சொல்லி தந்திருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா இஸ்லாமிய பண்பாடுகளை பின்பற்றக்கூடிய நல்லோர்களாக நம் அனைவரையும் ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.